Hi friends, welcome to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல என்ன ப்ராப்ளம் பார்க்க போறோம் அப்படினா 10th maths chapter 3 algebra exercise 3.16ல first ப்ராப்ளத்துல fourth subdivision. ஓகேவா? என்ன கொடுத்திருக்காங்க பாருங்க. ப்ரீவியஸா பார்த்த அதே மாதிரி தான் கிராஃப் பண்ணணுமா கொடுத்திருக்க குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனுக்கு அப்புறமா என்ன பண்ணணுமா அதோட நேச்சரை நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன? அதாவது நம்ம கிராஃப்னு சொல்லும்போது ரெண்டு வேரியபிள்ஸ்க்கு இடையில நம்ம என்ன பண்றது வரையறது. இங்க x ன்னு உள்ள ஒரு வேரியபிள் தான் யூஸ் பண்ணிருக்காங்க. அப்ப என்ன பண்ணிக்கலாம்? நம்மளாவே ஒரு நேம் கொடுத்துக்கலாம். let y is equal to x square minus 9. ஓகேவா? இது என்ன பண்ணுக்கோங்க? இது இப்ப என்ன ஃபார்மட்ல இருக்கு? x square minus 9 is equal to 0. From இதுல இருந்து நம்ம என்ன பண்ணிரலாம்? ஃபர்ஸ்ட் கொடுத்திருக்க क्वेश्चनல இருந்து நம்ம என்ன பண்ணிரலாம்? கண்டுபிடிச்சிரலாம் பாருங்களேன். x square is equal to என்ன ஆயிரும்? அந்த 9 அந்த பக்கம் போகும்போது minus 9 அந்த பக்கம் போகும்போது 9 ஆயிரும். அப்போ x is equal to என்ன வரும்? root of 9. அப்ப x is equal to என்ன வரும்? plus or minus 3. அப்ப x ஓட values எதெல்லாம் வரும்? plus 3 and minus 3. ஓகேவா? அப்போ இந்த ரெண்டு வேல்யூஸ் இன்க்ளூட் ஆகுறது மாதிரி தான் நம்ம என்ன பண்ணணும்? இங்க பாயிண்ட்ஸ் எடுக்கணும். ஓகேவா? இதை மறந்துடக்கூடாது. -3 வரணும், அதே நேரத்தில் நமக்கு +3 வரணும். ஓகேவா? அதுக்கப்புறமா என்ன பண்ணிக்கோங்க? நேம் கொடுத்துக்கோங்க. நேம் எதுக்காக கொடுக்குறோம்னு ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். வேல்யூஸ் எடுத்துக்கலாமா? ஃபர்ஸ்ட் எக்ஸுக்கு -3லேருந்தே வரணும். ஓகேவா? அப்போ -3, -2, -1, 0, 1, 2, 3 வேணும்னா ஒரு பாயிண்ட் கூட எடுத்துக்கோங்க. 4. ஓகேவா? ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அடுத்ததுல என்ன டேர்ம் இருக்கு பாருங்க? எக்ஸ் ஸ்கொயர். எக்ஸ் ஸ்கொயர்னா என்ன வரும்? எக்ஸ் அப்படியே ஸ்கொயர் பண்ணி எழுதணும். ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு? -3 the whole square. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் -3 the whole squareனா -3 into -3. அப்போ மைனஸ் என்ன ஆயிரும்? பிளஸ் ஆயிரும். ஓகேவா? அப்போ 3 ஸ்கொயருக்கு நம்ம எழுதினா போதும். என்ன வரும்? 9. -2 the whole squareனா -2 into -2. மைனஸ் பிளஸ் ஆயிரும். 2 into 2 என்ன ஆயிரும்? 4. Again -1 the whole squareனா -1 into -1. மைனஸ் மைனஸ் என்ன ஆயிரும்? பிளஸ் ஆயிரும். 1 into 1 1. 0 ஸ்கொயர் என்னதான்? 0. Again 1 ஸ்கொயர் 1, 2 ஸ்கொயர் 4, 3 ஸ்கொயர் 9, 4 ஸ்கொயர் என்ன? 16. ஓகேவா? Again என்ன டேர்ம் இருக்கு பாருங்க? -9 ஒரு டேர்ம். -9 போட்டுக்கோங்க. -9 எல்லாத்துலேயுமே இந்த -9 அப்படி தான் வரும். கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். அதுக்கு கூட ஏதாவது வேரியபிள்ஸ் இருந்துச்சோம்னா நம்ம அதை வந்து என்ன பண்ணிக்கணும்? மல்டிப்ளை பண்ணுங்க. இங்கே வரும் -9 தான் இருக்கு. ஓகேவா? இது நம்ம என்ன பண்ணிக்கலாம்? ஒய் எழுதிக்கலாம். ஒய்யோட வேல்யூ என்னது? எக்ஸ் ஸ்கொயர் -9. இப்போ இந்த ரெண்டு காலத்தை மட்டும் தான் நம்ம என்ன பண்ணணும்? பார்க்கணும். 9 - 9 என்ன ஆயிரும்? 0. Again 4 - 9. 4 - 9 என்ன ஆயிரும்? -5. ஏன்னா கிரேட்டர் நம்பர்ல மைனஸ் சைன் இருக்கு. Again 1 - 9 என்ன ஆயிரும்? -8. Again 0 - 9 -9. 1 - 9 -8. Again 4 - 9 -5. 9 - 9 again 0. Again 16 - 9. 16 9 போச்சுன்னா என்ன வரும்? 5. சாரி 16 9 போச்சுன்னா 7. ஓகேவா? இது நம்ம என்ன பண்ணிட்டோம்? கண்டுபிடிச்சாச்சு. நம்ம பாயிண்ட்ஸுக்கு ஈஸியாக பிளாட் பண்ணிடலாம் இல்லை? பாயிண்ட்ஸ் எழுதிடலாம்ல? பாயிண்ட்ஸ் எப்போவுமே என்ன ஃபார்மேட் இருக்கும்? x, y ஃபார்மேட்டில் தான் இருக்கும். ஓகேவா? நல்லா சேஞ்ச் பண்ணக்கூடாது. -3, 0 ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் என்ன? -2, -5. Again -1, -8. Again 0, -9. Again 1, -8. Again 2, -5. Again 3, 0, 4, 7. பாயிண்ட்ஸை எழுதியாச்சு. நம்ம எந்த மாதிரி என்னென்ன வேல்யூஸ் போடணும் அப்படின்னு நீங்களாவே யோசிச்சுக்கோங்க. ஓகேவா? எக்ஸ் ஆக்சிஸை பாருங்க, வேற வழியே இல்லை. ஒன்றுனா தான் எடுத்தாகணும். -3 -2 -1 0 அந்த மாதிரி தான் எடுத்தாகணும். ஏன் ஒய் ஆக்சிஸை பாருங்க, எல்லாத்துலேயுமே என்னது? மோஸ்ட்லி நெகட்டிவ் வேல்யூஸ் வந்திருக்கு ஒய் ஆக்சிஸில். அப்போ கீழே நமக்கு என்ன பண்ணணும்? வேல்யூஸ் போடணும். ஆனால் அந்த வேல்யூஸ்மே -9 தான் நம்மளுடைய மேக்ஸிமம் வேல்யூவாக இருக்குது. அப்படி தானே? -5 -8 -9. அப்போ நம்ம என்ன பண்ணால் போதும்? ஒன்று எடுத்துடலாம். பிரச்சனை இல்லை. ஏன்னா ஸ்பேசஸ் கண்டிப்பாக இருக்கும். ஓகேவா? அப்போ இது என்ன பண்ணலாம்? கிராஃபுக்குள்ளே நம்ம போகலாம். ஓகேவா?
எக்ஸ் ஆக்சஸ் போட்டிருக்கேன், ஒய் ஆக்சஸ் போட்டிருக்கேன். இது வரைக்கும் உள்ள ப்ராப்ளம்ஸில் நமக்கு கீழே உள்ள வேல்யூஸ் வரலை. அதனால நம்ம என்ன பண்ணிக்கிட்டோம், தாத்து போட்டுக்கிட்டோம் அந்த லைனை. இப்போ கீழே நமக்கு வேல்யூஸ் வந்திருக்கிறதுனால நான் என்ன பண்ணிருக்கேன், கொஞ்சம் மேலே போட்டிருக்கேன், அவ்வளோதான். ஓகேவா? எக்ஸ் ஆக்சஸில் ஒன்றுனா தான் எடுத்திருக்கோம். எகெயின் இங்கே மைனஸ் வேல்யூஸும் இருக்கிறனால இங்கே அந்த நெகட்டிவ் எடுத்திருக்கோம், பாசிட்டிவும் போட்டிருக்கோம். எகெயின் ஒய் ஆக்சஸில் நமக்கு நெகட்டிவ் வேல்யூஸும் வந்திருக்கு, பாசிட்டிவ் வேல்யூஸும் வந்திருக்கு. ஆனால் எல்லாமே வித்தின் 9க்குள்ளாடி முடியுது. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒவ்வொரு சென்டிமீட்டரும் ஒவ்வொரு யூனிட்டாகவே நான் என்ன பண்ணியிருக்கேன், எடுத்திருக்கேன். ஓகேவா? -1 -2 மேலே எப்படி போகுதோ அதே மாதிரி கீழேயும் வரும். மேலே 2 வச்சு எடுத்துட்டு கீழே 1 வச்சு எடுக்கக்கூடாது. மேலே 1 வச்சு எடுத்தால் கீழேயும் 1 சென்டிமீட்டருக்கு 1 யூனிட் வச்சு தான் எடுக்கணும். ஓகேவா? அதே மாதிரி எக்ஸ் ஆக்சஸில் இங்கே 1 சென்டிமீட்டருக்கு 1 யூனிட்டும் இந்த பக்கம் 1 சென்டிமீட்டருக்கு 2 யூனிட்ஸும் என்ன பண்ணக்கூடாது, எடுக்கக்கூடாது. ஓகேவா? எகைன் இந்த ஒன்ஸ் இதை போட்டிங்க அப்படின்னா உடனே ஸ்கேல் எழுதிக்கோங்க. ஸ்கேல் ஒன்றுமே இல்லை. எக்ஸ் ஆக்சஸில் 1 சென்டிமீட்டருக்கு எத்தனை யூனிட்டாக எடுத்திருக்கீங்க, இங்கே 1னா தானே இன்க்ரீஸ் ஆகுது, அப்போ 1 யூனிட். எகைன் ஒய் ஆக்சஸில் 1 சென்டிமீட்டர் எத்தனை யூனிட், 1னா தான் இன்க்ரீஸ் ஆகுது, அப்போ அதுவும் 1 யூனிட். ஓகேவா? இது முடிச்சிட்டிங்க அப்படின்னா என்ன பண்ணிக்கலாம், பாயிண்ட்ஸை பிளாட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன, -3, 0. எக்ஸ் ஆக்சஸில் -3யும் ஒய் ஆக்சஸில் 0வும். -3 ஒய் ஆக்சஸில் 0னால இதுதான், எக்ஸ் ஆக்சஸில் 0னால இந்த பாயிண்ட் தான், ஒய் ஆக்சஸில் 0னால இந்த பாயிண்ட் தான். ஓகேவா? அப்போது -3, 0னா -3 0ன்னு சொல்லும்போது ஒய் ஆக்சஸில் 0னா இந்த பாயிண்ட், அப்போ இதுக்கு நேர் தான் நம்ம என்ன எடுக்க முடியும். ஓகேவா? -3, 0. செகண்ட் பாயிண்ட் என்ன, -2, -5. -2 ஆனால் என்னது, ஒய் ஆக்சஸில் -5 -5ன்னு சொல்கிறது கீழே வரும். அப்போ அதுக்கு நேர் கீழே பார்த்துக்கோங்க. இங்கே -5 இருக்கிறது மாதிரி நம்ம எடுக்கணும். ஓகேவா? இது வரைக்கும் மேலே பார்த்தோம். நமக்கு இப்போ மைனஸில் வந்திருக்கனால -5 கீழே பார்க்கணும். -5க்கு நேரம் இங்கே -2. -2, -5. ஃபர்ஸ்ட் வேல்யூ எக்ஸ் ஆக்சஸில் எடுக்கணும், செகண்ட் வேல்யூ ஒய் ஆக்சஸில். அது வந்து அந்த ஒய் ஆக்சஸில் உள்ள வேல்யூ வந்து பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா மேலே இருக்கும், நெகட்டிவாக இருக்கிறனால கீழே வந்திருக்கு வேல்யூஸ், அவ்வளோதான். எங்கே நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன, -1, -8. -1 என்ன இருக்குது, -8 என்ன இருக்குது, எங்கே இருக்குது, இந்த இருக்குது. ஓகேவா? எக்ஸ் ஆக்சஸில் -1ம் ஒய் ஆக்சஸில் -8ம். -1, -8. எகைன் நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன, 0, -9. எக்ஸ் ஆக்சஸில் 0, ஒய் ஆக்சஸில் -9னா இதுக்கு நேரம் தான் பார்க்கணும் இந்த பாயிண்ட். 0, -9. எகைன் நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன, 1, -8. 1னா எங்கே போகணும், எக்ஸ் ஆக்சஸில் 1ம் ஒய் ஆக்சஸில் -8. அப்போ 1லேருந்து நேராக கீழே தான் எடுக்கணும். இந்த பாயிண்ட் -8க்கு பக்கத்தில் இருக்குது அதே பாயிண்ட், அதே லைன் இங்கே 1ல் இருக்கணும். 1, -8. எகைன் நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன, 2, -5. 2, -5 இந்த இருக்குது. இப்போ 2க்கு கீழே நேரம் எடுக்கணும். 2, -5. எகைன் நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன, 3, 0. எக்ஸ் ஆக்சஸில் 3யும் ஒய் ஆக்சஸில் 0னா இதே தான், கரெக்டு தானே? அப்போ இதே பாயிண்ட் தான் நம்ம எடுக்க முடியும். 3, 0. லாஸ்ட் பாயிண்ட் என்ன, 4, 7. எக்ஸ் ஆக்சஸில் 4ம் ஒய் ஆக்சஸில் 7ம். ஓகேவா? அப்போ என்ன வரும், 4, ஒய் ஆக்சஸில் என்ன 7, 4, 7. ஓகேவா? எல்லா பாயிண்ட்ஸும் நம்ம என்ன பண்ணிட்டோம், பிளாட் பண்ணிட்டோம். இனி என்ன பண்ணணும், பாயிண்ட்ஸை பிளாட் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணணும், அது எல்லாமே ஜாயின் ஆகிறது மாதிரி நம்ம கிராஃபை வரைஞ்சிடலாம். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ண பாயிண்ட்லேருந்தே வரைங்க. ஓகேவா? ட்ரா பண்ணிட்டோம். இனி நம்ம என்ன பண்ணணும், நேச்சர் ஆஃப் சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும். நேச்சர் ஆஃப் சொல்யூஷன் எப்படி கண்டுபிடிப்போம், இந்த கிராஃப் எக்ஸ் ஆக்சஸில் இன்டர்செக்ட் ஆகிற பாயிண்ட் வச்சு தான் பண்ணுவோம், அப்படி தானே? எக்ஸ் ஆக்சஸில் இன்டர்செக்ட் ஆகிருக்கா இந்த கிராஃப், ஆயிருக்கு, 2 இடத்துல ஆயிருக்கு, கரெக்டாக 2 பாயிண்ட்ஸில் ஆயிருக்கு. அப்போ அந்த 2 வேல்யூஸ் என்னது, எக்ஸ் வேல்யூ என்னது அந்த 2 பாயிண்ட்ஸ்லேயுமே, இங்கே -3 இங்கே 3. அப்போ இந்த -3யும் 3யும் என்னதான், ஒரு ரியல் நம்பர்ஸ், அப்படி தானே? ரெண்டுமே ஒரு ரியல் நம்பர்ஸ் தான்.
ஆனால் ரெண்டுமே சேமா -3யும் 3யும் சேம் வேல்யூவா இல்லை, ரெண்டுமே டிஃப்ரெண்ட் வேல்யூ. அப்போ நம்மளுடைய சொல்யூஷன் எப்படி இருக்கும்? ரியல் நம்பர்ஸ் அண்ட் அன்ஈக்குவல் ஈக்குவல் இல்லாத நம்பர்ஸில் அப்போ ரியல் அண்ட் அன்ஈக்குவலாக இருக்கும். ஓகேவா? பாருங்கள், இதை நீங்கள் ஃபஸ்ட்டே கெஸ் பண்ணிடலாம். எக்ஸோட வேல்யூ நமக்கு என்ன வந்துச்சு? 3 அண்ட் -3. ரெண்டுமே என்ன தான்? ரியல் நம்பர்ஸ் தான், ஆனால் டிஃப்ரெண்ட் நம்பர்ஸ். அப்போ ரியல் அண்ட் அன்ஈக்குவல் நம்பர்ஸ் நம்ம என்ன பண்ணிடலாம்? ஃபஸ்ட்டே கெஸ் பண்ணிடலாம். என்னாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, அதை கெஸ் பண்ணினாலும் ஸோ கிராஃபை வரைஞ்சிட்டு அதை என்ன பண்ணிக்கோங்க? கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அப்போ எழுதிடலாமா? நேச்சர் கண்டிப்பாக இதுக்கு மார்க் வச்சுருப்பாங்க, எழுத மறந்துடாதீங்க. நேச்சர் என்னது? ரியல் அண்ட் அன்ஈக்குவல். ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ப்ராப்ளம் பார்க்கலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.